Hi friends, welcome to our rskesevai channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால் PDF கம்ப்ரெசர். PDF வந்துட்டு எப்படி MBஸில் இருக்க சைஸை KBஸில் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரெகுலராக யூஸ் பண்ணுற PDF கம்ப்ரெசர் வந்துட்டு பிக் PDF. இந்த PDF கம்ப்ரெசர் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸை தேவையோ அந்த சைஸை இதில் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க, எந்த ப்ரௌசர் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு bigpdf.11zon.comனு அடிங்க, ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே தரேன். இந்த வெப்சைட்டில் எதை கம்ப்ரெஸ் பண்ணலாம், என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா ஆப்ஷனும் டிஸ்பிளே ஆகும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு கம்ப்ரெஸ் PDF. இதில் வந்துட்டு இமேஜ் டு PDF, வேர்டு டு PDF, டெக்ஸ்ட் டு PDF எல்லா ஃபார்மேட்டும் எல்லா ஆப்ஷன்ஸு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைங்கிறத எதை வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம், PDF ரொட்டேட் பண்ணுறது எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் டு PDF எல்லா ஆப்ஷன்ஸுமே மேக்ஸிமம் ஆல் த ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இன் திஸ் வெப்சைட். PDF கம்ப்ரெசர் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைல் சூஸ் பண்ணிட்டேன், ஆனால் அந்த ஃபைல் வந்துட்டு ஆல்ரெடி இமேஜ் குவாலிட்டி லோவாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வேறு ஃபைலுக்கு போகிறேன். செலக்ட் பண்ணிட்டு மேலே வந்து கம்ப்ரெஷன் லெவல் இருக்குது. இது பெர்சன்டேஜ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு ஃபைலோட சைஸ் ரெடியூஸ் ஆகும். லெவலில் குறைச்சிங்கன்னா இந்த ஃபைல் சைஸ் வந்து நியர்லி வந்துட்டு சேம் சைஸாக இருக்கும், அவ்வளோதான். கம்ப்ரெஷன் லெவல் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு எத்தனை பர்சன்டேஜில் கம்ப்ரெஸ் ஆகுன்னு சொல்லிட்டு அந்த பர்சன்டேஜை வச்சுட்டு கம்ப்ரெஷன் கொடுத்தீங்கன்னா கீழே வந்துட்டு நியூ சைஸ், இந்த PDF will be நியூ சைஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்கும். அந்த சைஸ் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. சைஸ் இப்போ 200 KB வேணும்னா நீங்கள் வந்துட்டு நியர்லி ஒரு 190, 195 இந்த சைஸில் இருக்க மாதிரி கொடுங்க. அந்த PDFோட குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும், விசிபிளாக இருக்கும். 200 KBன்னு சொல்லிட்டு ஒரு 100 KB 50 KBயில் வச்சிட்டிங்கன்னா PDF வந்துட்டு அதில் இருக்க லெட்டர்ஸ் நமக்கு தெளிவாகவும் தெரியாது, இமேஜும் குவாலிட்டி லோவாக இருக்கும். ஸோ நியர்லி 200னா 190 KB இப்படி இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. டைம் ஃபைல் சூஸ் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக நியூ சைஸ் க்ரியேட் ஆகிரும். அந்த சைஸ் ஓகேனா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த சைஸ் எனக்கு கொஞ்சம் டிஃபர் பண்ணோன்னா நீங்கள் டிஃபர் பண்ணி அதுக்கப்புறம் கம்ப்ரெஸ் கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஆட் PDF ஃபைல்ஸ்னு இருக்கும். நீங்கள் மல்டிபிள் ஃபைல்ஸை அட் அ டைமில் கம்ப்ரெஸும் பண்ணலாம். ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மல்டிபிள் PDF நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எந்தெந்த PDFக்கு எந்தெந்த சைஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிஃப்ரெண்ட் லெவலில் கம்ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோக்கும் ஆடியோக்கும் கொஞ்சம் டைம் லேக் ஆகிருக்கும், அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வெப்சைட்டில் உங்களுக்கு அந்த PDF கம்ப்ரெஸ் எப்படிங்கன்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். வெப்சைட் நான் மேக்ஸிமம் PDF கம்ப்ரெஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.